அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Deutz fahr agrolux 55 HP வண்டிங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கிரிப்பரு, ஆயில் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு, ஃபுல் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட இயர் ஆஃப் மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 56 ரெஜிஸ்ட்ரேஷன். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டிக்கு புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. குறைந்த மணி நேரம் தான் ஓடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 50 பைசா கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும் மேனி எல்லாம் எப்படி இருக்குன்னு. வண்டி இருக்கிற வாக்கில் கொடுத்துட்றாங்க. டாப்பு பெட்டு அவைலபிளாக இருக்குது. வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,90,000 சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டில் நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரடி விவசாயி, அவருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஸ்பெஷல் கிரிப்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. 55 HPயில் ஒரு ஆல்ரவுண்டர் வண்டிங்க.